ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வெங்காயம் அரை கப்பில் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடுறோம். நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை நல்லா துவக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் துவங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் ரோஸ்ட் பொடியை சேர்க்க போகிறோம். நம்ம சிக்கன் ரோஸ்ட் பொடியை சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா துவக்கிக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ சிக்கனை அதோட ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் பாலில் எடுத்து வச்சுருக்கிறத ஊற்ற போகிறோம். தேங்காய் பாலை ஊற்றி தேங்காய் பால் வத்துற வரைக்கும் வச்சுருந்து இது மேலே பொடியை தூவி வச்சுருந்த கொத்தமல்லியை ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாங்க டேஸ்ட்